ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எப்போதும் போல் ஒரு டின்னர் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். டின்னருக்கு நான் முட்டை தோசை பண்ணலான் இருக்கேன். முட்டை தோசையில் என்ன ஸ்பெஷல்னு நினைக்காதீங்க. முட்டையை ஸ்க்ராம்பிள்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அது தோசையில் ஸ்டஃப் பண்ணி பண்ணலான் இருக்கேன். அதோடய ரெசிபி தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த முட்டை தோசை உங்களுக்கு கறி தோசை டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்திருக்கேன். 5 முட்டையை இந்த பவுலில் உடச்சி ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் சிங்கிளாக வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு டக்குன்னு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்ன்ட்டு 5 முட்டையை இந்த பவுலில் உடச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 3 பெரிய பல்லாரி வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன பல்லாரி வெங்காயமாக இருந்தால் 5 வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை நீங்கள் நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா பிச்சு போட்டிங்கன்னா அந்த தோசையில் நமக்கு அப்படியே அந்த முழுசாக இருக்காது. ஸோ பிச்சு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பைஸ் பவுடர்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஸ்பைஸ் பவுடர்ஸில் என்னதுலாம் அப்படின்னா நார்மல் சில்லி பவுடர் 1 ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் வேணுன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். டேஸ்ட்டில் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இருக்காது. அப்புறம் கரம் மசாலா பவுடர் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் சால்ட் தேவையான அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் சால்ட் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஃபைனல் இன்க்ரீடியண்ட்டாக நம்ம கொத்தமல்லி கீரை எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதை எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா ஃபைனல் இன்க்ரீடியண்ட்டாக நம்ம கொத்தமல்லி கீரை எடுத்தாச்சு. கொத்தமல்லி கீரையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம எக்கு ஃபஸ்ட்டு ஸ்க்ராம்பிள் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தோசை விடலாம், ஓகேவா? வாங்க எக்கை ஸ்க்ராம்பிள் பண்ணிடலாம். ஃபைனலாக நான் மிளகு பொடி ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த பெப்பர் க்ரஷர் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக மிளகு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்ல, ஸோ அதனால் நீங்கள் இது இல்லைனா மிளகு நல்லா நுணுக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நம்ம எக் தோசை பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம ஆயில் ஹீட் பண்ணியாச்சு. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் ஆட் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் ஹீட் ஆகிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஆனியனும் கறி லீஃபும் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலையை நீங்கள் நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா பிச்சு போட்டுக்கிட்டாச்சு. நம்ம ஆனியன் ஆட் பண்ணிடலாம். ஆனியன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நல்லா சாட்டே பண்ணி விட்டுறலாம். ஆனியனும் கறி லீஃபும் நல்லா குக் ஆகணும். நீங்கள் இதில் வேணும்னா பச்சை மிளகா கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா சாஃப்டாக குக் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் ஓரளவு குக் ஆகிருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரணும். குக் ஆகட்டும். பார்த்திங்கன்னா தக்காளியும் வெங்காயமும் நல்லா குக் ஆகிருச்சு. இந்த டைமில் ஸ்பைஸ் பவுடர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் பவுடர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். அதையும் ஒரு நிமிஷம் நீங்கள் சாட்டே பண்ணி விட்டுருங்க. ஸ்பைஸ் பவுடர்ஸ் எல்லாமே நான் இதில் போட்டு ஒரு நிமிஷம் சாட்டே பண்ணிட்டேன். இப்போ நம்ம எக்கை ஊற்றிடலாம். எக்கை ஊற்றி ஸ்க்ராம்பிள் பண்ணிடலாம். எக்கு ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது பண்ணிகிட்டே இருங்க. இப்படியே நீங்கள் இது பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஸ்க்ராம்பிள்ட் ஆயிரும். சிம்மிலே வச்சு பண்ணுங்கள், இல்லைனா ஒரு மாதிரி ஆயிடும், கருகின மாதிரி ஆயிடும். நமக்கு நல்லா குட்டி குட்டியாக ஸ்க்ராம்பிள்ட் ஆகணும். நல்லா பண்ணுங்கள், நல்லா குட்டி குட்டியாக ஸ்க்ராம்பிள்ட் ஆகணும் நமக்கு.
நான் இப்போ இதை ஃபுல்லாக ஸ்க்ராம்பிள் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்படி ஃபுல்லாக ஸ்க்ராம்பிள் பண்ணதுக்கப்புறம் நல்லா அந்த மாதிரி கொத்தி விடணும். இந்த மாதிரி கொத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்கு வந்து நல்லா குட்டி குட்டியாக கிடைக்கும். உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு இப்படியே நீங்கள் வாட்டு குத்தி குத்தி விடணும். பரோட்டா கடையில் குத்துறதை பார்த்துருப்பீங்கள்ல, அது மாதிரி குத்தி விடுங்க. இப்படி நல்லா குட்டி குட்டியாக குத்தி விடணும். பொறுமை வேணும், கொஞ்சம் பொறுமையோடு குத்தி விடுங்க. குத்தி விட்டிங்க அப்படின்னா நல்லா எக்கு வந்து நல்லா குட்டி குட்டியாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இதை வேறு ஒரு பவுலுக்கு இப்போ வந்து ஃபைனலாக வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா நம்மளோட கொத்தமல்லி கீரை ஃபைனலாக ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், தோசை சுட போகிறோம். ஃபைனலாக வந்து நம்மளோட கொத்தமல்லி கீரை போட்ட உடனே அந்த அரோமாவே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், தோசை சுற்ற போகிறோம். இப்போ நம்ம வந்து தோசை சுட்டுடலாம். இந்த மசாலா வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தோசை சுட்டுடலாம். இப்போ நம்ம எக் பொடி மாஸ் மசாலாவை வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதை வச்சு நம்ம வந்து தோசை பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தோசை பேட்டர் ரெடியாக இருக்குது. அப்புறம் நம்மளோட எக் ஸ்டஃபிங்கும் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து தோசைக்கு வந்து கல்லும் வச்சாச்சு, கல்லும் காயட்டும். இப்போ நம்ம வந்து தோசை விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா கல் காஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து தோசை விட்டுறலாம். நான் வீட்டில் எப்போதும் விட்டுற தோசை மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ தோசை விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசை விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தோசையை சுற்றி வந்து ஆயில் விட்டுக்கணும். தோசையை சுற்றி ஆயில் விட்டாச்சு. நான் வந்து அடுப்பு வந்து சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து நம்மளோட ஸ்டஃபிங்கை வந்து வச்சிடலாம். ஸ்டஃபிங்கை வந்து வச்சிடலாம். ஸ்டஃபிங் வந்து உங்கள் இஷ்டம் தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டஃபிங் வைக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டஃபிங் வச்சுட்டு இப்படி அழுத்தம் கொடுத்துடணும். அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவும் அகைன் வந்து நம்ம வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மேலே லைட்டாக நீங்கள் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு சைடு வந்து நல்லா குக் ஆகட்டும். இது நீங்கள் வந்து ஊத்தப்பம் மாதிரி விடணுன்னா விடலாம். அப்படி இல்லைனா வந்து நீங்கள் வந்து நார்மலாக ரோஸ்ட்டாக கூட பண்ணலாம். எது பண்ணாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து நல்லா குக் ஆகிருச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா, ஒரு சைடு நல்லா குக் ஆகிருச்சு. ஒரு சைடு நீங்கள் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நீங்கள் வந்து இதில் வந்து ஆயிலும் ஊற்றிக்கலாம், நீங்கள் வந்து கீ கூட ஊற்றலாம். நான் இன்றைக்கி வந்து ஆயில் ஊற்றி தான் பண்ணுறேன். நல்லா தோசை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஊத்தப்பம் மாதிரி விட்டால் கூட நல்லா கிறிஸ்பியாக வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக முட்டை தோசை விடுறதுக்கு இப்படி ஒரு டைம் வந்து நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட தோசை வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து இதை வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போடுறப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து திருப்பி போடணும். நல்லா சுற்றி இது பண்ண விட்டுருங்க. சுற்றி இது பண்ண விட்டுட்டு நல்லா கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து திருப்பி போடணும். இப்போ வந்து இந்த சைடும் வந்து நல்லா குக் ஆகட்டும். நமக்கு சிம்லே வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட கறி தோசை மாதிரி மேலே பார்க்கவும் நல்லா ரோஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்மளோட தோசை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதே மாதிரியே நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். சுட்டு எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட எக் பொடி மாஸ் தோசையை பிளேட்டிங் பண்ணியாச்சு. நான் இது கூட வந்து இன்றைக்கி தக்காளி சட்னி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.